ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம நெஸ்டிங் மெட்டீரியல் வந்து நெஸ்டிங் பாக்ஸில் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இதில் எப்பயுமே இது இப்போ நான் வச்சுருக்கிறது வந்து ஒரு ட்ரே பாக்ஸ், வந்து ஒரு ட்ரே. அதில் வந்து இங்கே ஒரு ஓவல் ஷேப்பில் இங்கே இது பண்ணியிருப்பாங்க, கிரைண்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சில பாக்ஸில் இருக்கும், ஒரு சில பாக்ஸில் இருக்காது. மேக்ஸிமம் இது இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் எக்கு வந்து இங்கே ப்ளேஸ் ஆகிறதுக்கு வந்து பாக்ஸில் இருந்துச்சுனாலேவும் பேர்ட்ஸ் வந்து மேக்ஸிமம் வந்து இந்த நெஸ்டிங் மெட்டீரியல் தேவைப்படாததுகளுக்கு. இருந்தாலும் நம்ம வந்து இதில் வந்து பாக்ஸில் வந்து ஜென்ரலாக வந்து இந்த கர்வ் இல்லாததும் சரி, இந்த கர்வ் கான்கேவ் வந்து இல்லாததும் சரி, இருக்கிறதும் சரி, ரெண்டுக்கும் வந்து நெஸ்டிங் மெட்டீரியல் வந்து கண்டிப்பாக போடலாம். இப்போ நான் வந்து இது எப்படி போடுறேன் அப்படின்னா, இது பார்த்திங்கன்னா அந்த வுட்டோடைய அந்த அந்த பவுடரை வந்து ஒரு இவ்வளோ தூரம், அதாவது என்னென்னா இந்த அளவுக்கு தான் இருக்கணும். அந்த பவுடர் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா போடுற பவுடர் வந்து இவ்வளோ தான் இருக்கணும். அதிகமாக ஒரு சில பேர் இந்தளவு அந்தளவுலாம் போட்டாங்க அப்படின்னா எக்கு வந்து அப்படியே உள்ளே இப்போ இப்படி மொத்தமாக இருக்குது, இதில் போய் எக்கு இருக்குது அப்படின்னா அப்படியே உள்ளே வந்து எக்கு மாட்டிக்கிறோம். அந்த பேர்டு வந்து அந்த எக்கை திருப்ப முடியாது. ஸோ அதனால் இதை வந்து சும்மா ஒரு 0.2 இன்ச்சஸ் அந்தளவுக்கு நீங்கள் வந்து இந்த ஃபஸ்ட் லேயரு, இந்த லேயரை நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்த லேயர் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த வுட்டோட பீசஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சீவுன அந்த தூள்களை வந்து அது நீங்கள் போடலாம். அதில் நீங்கள் என்ன பண்ணணும், எது ரொம்ப ஹார்டாக இருக்குது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்குது இதெல்லாம். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் தூக்கி போட்டுடலாம். போட்டுட்டு வெறும் எது கொஞ்சம் நைஸாக இருக்கும் அதை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் இந்த பார்க்குற நெஸ்டிங் வந்து ஆஃப்ரிக்கன், பட்ஜிஸ், காக்டெயில் மூணுக்குமே இதே மாதிரி நீங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி நெஸ்டிங்ஸை கூட நீங்கள் ஆஃப்ரிக்கன்ஸ் போட்டிங்கன்னா கூட அதுவே கொஞ்சம் என்ன பண்ணிடும், பிரேக் பண்ணிடும். ஆனால் காக்டெயில்ஸுக்கு, பட்ஜிஸுக்கு தேவையில்லை. நீங்கள் இந்த மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கிற அந்த செகண்ட் மெட்டீரியல் வந்து நீங்கள் போடலாம். இப்போ நம்ம இதில் ஃபஸ்ட்டு போட்டிருக்கிறது வந்து மரத்தூள், ரெண்டாவது போடுறது வந்து மரச்சக்கை. இதுதான் அந்த மரச்சக்கை. ஸோ அந்த மரச்சக்கை வந்து நீங்கள் இதுவும் ஜாஸ்தியாக போகணுன்னு அவசியம் கிடையாது. நீங்கள் இப்போ நான் இதில் எவ்வளோ தான் போட்டாலும் என்கிட்ட இருக்கிறது வந்து இந்த மாதிரி கான்கேவ் இதனால் பேர்ட்ஸ் என்ன பண்ணிடும் அப்படின்னா, மேக்ஸிமம் இதில் இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து வெளியே போட்டுரும். ஸோ நான் இதுவே எப்படி யூஸ் பண்ணிக்கிறேன்னா, பேர்டு பாக்ஸ் அக்சஸ் பண்ணியிருக்குதா இல்லையான்றதவே இதை வச்சு நான் கண்டுபிடிச்சிப்பேன். அந்த நெஸ்டிங் மெட்டீரியல்லாம் கொஞ்சம் வெளியே கிடக்கும், பாக்ஸை விட்டு வெளியே கிடக்கும், அதாவது இந்த ட்ரே விட்டு வெளியே கிடக்கும். ஸோ ட்ரே விட்டு வெளியே கிடக்கும் போது அப்போது சரி அக்சஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிறது. நெஸ்டிங் மெட்டீரியல் நீங்கள் போடுறது வந்து கம்ப்ளீட்டாக 100% ட்ரையாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த ட்ரே வந்து நீங்கள் ஒரு தடவை யூஸ் பண்ணுறீங்க, இல்லை ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறீங்கனாலும் சரி, இல்லை ஒரு தடவை கிளச் எடுத்துருச்சு மறுபடியும் யூஸ் பண்ணுறீங்கனாலும் சரி, கண்டிப்பாக இது வெயிலில் வந்து நீங்கள் வைக்கிறது நல்லது. வெயிலில் நல்லா வச்சுட்டு இப்போ நான் இந்த மெட்டீரியல்லாம் போட்ட பிறகு இதில் கொஞ்சம் வந்து மஞ்சள் வந்து யூஸ் பண்ணுவேன். மஞ்சள் போடும் போது அது உங்களுக்கு ஒரு ஆன்டிபயோட்டிக்காக இருக்கும், ஸ்மெல் வந்து குறையும். அதனால் அதுவும் நான் மஞ்சளும் போட்டுருவேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல்லாக இப்போ மஞ்சள் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி விட்ருக்கேன். இது வந்து ஜென்ரலாக வந்து எப்படி பண்ணுவாங்கன்னா, ஒரு கிளச் எடுத்த உடனே அந்த பாக்ஸை வந்து க்ளீன் பண்ணி வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மஞ்சள் உள்ளே ஸ்ப்ரே பண்ணுவாங்க. இல்லை மஞ்சள் வந்து அதில் இதே பண்ணுவாங்க, அதாவது அதில் கொஞ்சம் தண்ணி தொட்டோ இல்லை வேறு ஏதாவது ஒரு இதில், அதாவது நல்லா துடைக்கிற மாதிரி ஃபுல்லாக மஞ்சளை வச்சு ஃபுல்லாக துடைச்சி அந்த பாக்ஸே கொஞ்சம் அந்த மஞ்சள்லாம் இருக்கிற மாதிரியே தான் இருக்கும்.
ஜென்ரலாக இது அப்படியும் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். இது வந்து இப்படி மஞ்சள் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்க அப்படின்னாலும் இது ஒரு ஆன்டிபயோட்டிக்காக மஞ்சள் இருக்கிறனால அது என்ன பண்ணும், உங்களுக்கு இன்செக்ட்ஸ் அதாவது பூச்சிகள் வந்து வர்றது கொஞ்சம் குறையும் இதில். அதே மாதிரி எறும்புகள் வர்றது வந்து குறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் இந்த பாக்ஸஸ் வந்து இந்த ட்ரே டைப்பில் வாங்குங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது நல்ல ரிசல்ட் கொடுக்குது. என்ன காரணம் அப்படின்னா, அவங்களுக்கு அந்த பேர்ட்ஸ் ப்ரூடிங்கில் இருக்கும்போது அடக்காக்கும் போது அது வந்து எப்படின்னா கரெக்டாக அந்த எக்கை வந்து அந்த இந்த இந்த லேயரில் இந்த கர்வ்டு லேயரில் வந்து அது எக்கு கரெக்டாக வந்து உட்காந்துரும். ஸோ அதில் உங்களுக்கு அதை அப்படியே அதே வச்சு ப்ரூட் பண்ணுறனால அடக்காக்குறதுனால உங்களுக்கு வந்து அதில் மேக்ஸிமம் ஹேச்சிங் ரிசல்ட் வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இது க்ளீன் பண்ணுறதும் இந்த ட்ரே வந்து கொஞ்சம் ஈஸியான விஷயம். இது ட்ரேவை மட்டும் க்ளீன் பண்ணிக்கலாம். பாக்ஸை வந்து நீங்கள் வந்து அந்த ஃபயர் மெத்தட் மூலமாக அதையும் நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஃபயர் மெத்தட் என்ன ஏதுன்றதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் போடுறேன். அந்த பாக்ஸுவே வந்து உள்ளே பேப்பர் போட்டு அப்படியே ஃபயர் பண்ணுவோம். ஃபயர் பண்ணும்போது என்ன ஆகும்னா, அதில் நீங்கள் நல்லா பார்த்தாலே தெரியும், அந்த பாக்ஸை ஃபயர் பண்ண உடனேவும் உள்ளே வந்து சின்ன சின்ன பூச்சிகள், செல்லு அதெல்லாமே வெளியே வரும். ஸோ அதெல்லாம் நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோ எடுத்து போட்டு காட்டுறேன். இப்போது இந்த நெஸ்டிங் மெட்டீரியல் வந்து இந்த நெஸ்டிங் மெட்டீரியல் நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி காக்டெயில் பஜ்ஜீஸுக்கு ஆஃப்ரிக்கன்ஸும் கொடுக்கலாம் நான் ரிங் வெரைட்டிஸில். அதே ஆஃப்ரிக்கன் ரிங் வெரைட்டிஸில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கான நெஸ்டிங் மெட்டீரியல்ஸ் வந்து நீங்கள் கொஞ்சம் அதாவது அருகம்புல் அப்படி இல்லாட்டினா தென்னம்பாலை இருக்கும். தென்னம்பாலையும் வந்து நெஸ்டிங் மெட்டீரியலாக போடுவோம். அது வந்து கட் பண்ணி முழுசாக போட்டாலே கூட பாதி ஒரு சின்ன பீஸ் போட்டாலே அதுவே கிழித்து நெஸ்டிங் மெட்டீரியல் கட்டும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். மேக்ஸிமம் நான் ரிங்ஸ் வந்து ஆஃப்ரிக்கன்ஸில் நான் ரிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்து நெஸ்டிங் மெட்டீரியல் பெருசாக அது எடுத்து உள்ளே வைக்காது. அதுவும் எடுத்து வைக்கிற நெஸ்டிங் மெட்டீரியல்ஸ் என்னென்னா வேப்ப குச்சி, ஒரு இலையோட குச்சி போட்டிங்கனாலும் அதுவும் எடுத்து வைக்கும். அப்புறம் முருங்கைக்கீரையில் இருக்கிற அந்த சின்ன சின்ன குச்சிங்களையும் எடுத்து அது நெஸ்டிங் மெட்டீரியலாக சேர்த்து வைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த நெஸ்டிங் பாக்ஸில் என்ன மெட்டீரியல்ஸ் போடணுன்ற வீடியோ வந்து பார்த்துருக்கீங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது இல்லாமல் வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்தாலும் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நான் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை வச்சு உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன்.